என்ன வெடி வச்சுருக்கீங்க? லட்சுமி வெடி. லட்சுமி வெடியா? அம்பாளா? அம்பாள் என்னை காப்பாத்தி கொண்டு போயிடுறேன். நான் வெடி எடுத்துட்டு வாயா. யானையா? யானை முகத்தான் என்னையா சொல்ல? விநாயகரை வெடிக்க கூடாது சார். பாம்பு மாத்திரம் வைக்கிறோம், பரவாயில்ல. பாம்பு மாத்திரையா? நாகநாதருங்க. என்னய்யா பாம்பு பாம்பு மாத்திர தெய்வங்கிறேன். இந்த வெடி இப்படி உள்ள வை. தீபாவளி கடை வெளியே போ சார். தீபாவளி கொண்டாடணும். எப்படி கொண்டாடணும்? நம்மளோட பண்டிகை கொண்டாடணும். நாம தான் கொண்டாடணுங்கிறேன். என்ன